வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தோட்டத்துக்கு வந்திருந்தேன். நமக்கு தோட்டம் பார்த்திங்கன்னா ஐயனார் கோவில் காட்டை சுற்றி தான். சரி, காட்டுக்குள்ளே போய் எதுவும் பழங்கள் கிடைக்குதான்னு பார்க்கலான்ட்டு பார்த்தேன். சப்பாத்தி கள்ளிப்பழம் ஒரு 4 பழம் இருந்தது, பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் அது சாப்பிட்றதுக்கு மனசில்லை, பசங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்ட்டு வீட்டுக்கு எடுத்து வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பசங்கள்கிட்ட கொடுத்தேன், விரும்பி சாப்பிட்டாங்க. இன்னும் நிறைய வேணும்னு கேட்டாங்க. இப்போ நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கப்போலாம் தோட்டத்துக்கு போகிறப்பெல்லாம் ஐயனார் கோவில் காட்டுக்குள்ளே போவேன். அங்கே பார்த்திங்கன்னா சப்பாத்தி கள்ளிப்பழம் மட்டும் இல்லை, சூரப்பழம், காரப்பழம், தவிட்டுப்பழம், நறுவிலிப்பழம், நவாப்பழம்னு ஏகப்பட்ட பழங்கள் கிடைக்கும். இப்போ நிலைமை கொஞ்சம் மாறிடுச்சு. ஏன்னா அந்த வெள்ளாடுகள் அதிகமாகிட்டதுனால இப்போ காரப்பழம்லாம் நான் பார்த்தே பல வருஷம் ஆச்சு. செடிகள் கூட இருக்கா, நான் பழம் பழுக்கிறதில்ல. ஏன்னா சூர செடிகள்லாம் கட் பண்ணி வெள்ளாடுகளுக்கு போட்டுடுறாங்க. நவா மரம் அதுக்கெல்லாம் வெள்ளாடு சாப்பிடாது போல் இருக்குது, அதனால் இருக்குது. சப்பாத்தி பழமும் கிடைக்குது. தவிட்டு பழமும் முன்ன அளவுக்கு இல்லை.